சூப்பர். யாரும் சுற்றுலா பயணிக்கலாம் தெரியாது நமக்குனே. ரோடு கொஞ்சம் மோசம், ரோடு சரியில்லை. கொஞ்சம் அசந்தானா விழுந்துருவோம் கீழே. விழுவோமா விழ மாட்டோமா? கண்டிப்பா கண்டிப்பா. வாட்டில் போய்கிட்டு இருக்கோம், செங்குத்தா இறங்கிக்கிட்டு இருக்கேன், தெரியுதா உனக்கு? சினியாச்சி மக்கள்கிட்ட சொல்லு, கொடைக்கானல பாருங்க, எதையாவது நீ சொல்லிட்டு வரணும் இல்லையா? நீ ஒன்றும் சொல்லாமல் வந்த அன்னைக்கு டைட்டில் மட்டும் போட்டால் போதுமா? ஏரியாவை பாரு, ஜப ஜபான்னு இருக்கும். எப்படி இருக்கும்? ஜப ஜபன்னு விஷ்ணு மாமாக்கிட்டே இருக்கும் தலை இந்த ஏரியா. ஏன்னா மலை ரொம்ப, மலைக்கு கீழே, மேல்மலையிலேருந்து கீழ் மலைன்னு சொல்லுவாங்க. ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு வந்துட்டேன் கீழே. புரியுதா உனக்கு? கீழே இறங்கிட்டு இருக்கோம். எங்கே பாரு, முன்னாடி காட்டு எப்படி இருக்கு பார்த்தியா? இன்னும் போய்கிட்டு இருப்பான். எத்தனை கிலோமீட்டர் ஆனாலும் சரி, இன்னைக்கு போகிறது தான். எப்படி போகிறது தான். இன்னைக்கு இந்த ரூட்டில் அப்படியே ரவுண்டு போகிறது தான். சன் தோட்டமா உங்களுக்குள்ள பொண்ணுங்களாம் கஷ்டப்படுத்தும். உழைப்பாளிகள் தலை. நானும் பொண்ணும் கிராமப்புறம் அடிப்படை எங்களுக்கு என்ன இருக்குது சொல்லு பார்ப்போம். ஏதாவது இந்த மாதிரி விவசாயம் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பாவம், எல்லாம் உழைப்பாளிகள். இந்த ரோடு எங்கே போகுது தெரியுதா? சூப்பர். இங்கே இருக்குது ஒரு டோஸ் போட்டு கலக்கிட்டாங்க. வரும்போது பார்க்கணுங்க, பார்க்கறதுக்கு வியூ செம்ம வியூ உள்ள தலை. இது பார்த்துக்கிட்டு நினைக்கிறேன். இந்த மாதிரி இடத்துல விட்டோஸ் போட்டால் தான் ஏதாவது ஒன்று வரும் கெஸ்ட்டு, புரியுதா? நான் தனியாக இருக்கணும், நான் தனியாக இருப்பேன்னு அடம் பிடிக்கும். அவங்களுக்குலாம் இதில் வந்து இருந்துருவாங்க கண்டிப்பாக. எப்படி இருக்கு பார்த்தியா? மலைக்குள்ளே நம்ம மட்டும் தான் போகிறாப்புல இருக்குன்னா கண்டிப்பாக வேற ஒருத்தர் இல்லையே. வியூ மடத்தனமாக இருக்கு இல்லைங்கண்ணே. ஆஹா, வண்டியை கழுவுமா இன்னைக்கு இருக்கு. ஆஹா, வரட்டும். ஆமாம், அதை பார்த்தா பாரு. உனக்கு இதில் இது சவுதி இல்லையா உனக்கு? மேட்டு அழுக்காவனாலும் பரவாயில்ல, போய் கழுவிக்கிற வேண்டியதான். இப்போ வந்த வழியை பார்த்து இந்த பக்கம் அந்த வழி தான். ஏன்னா வியூவை பொறிஞ்ச பொருள் வியூ பாயிண்ட் இன்னும் வர குறையுது. வரும் லைக் படம் பார்ப்பாங்களோ. வந்த ரோட்டை பற்றியா சூப்பர் தனியாக இப்போ துண்டா தெரியுது. அப்படியே ஒரு 100 கிலோமீட்டர் போனாலும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு போகிறது தான். சுற்றுலா தான். ஆமாம், வேற என்ன சுற்றி பார்க்க விட்றது இல்லை.
உள்ளக்க இதெல்லாம் ஒரு நாளே உனக்கு சுத்தமாக போயிடும். எங்கே வேணாலும் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். புரியுதா உனக்கு? கொடைக்கானல்னாவே உனக்கு ஷூட்டிங் பாயிண்ட் தான். நான் இது உள்ளக்கெல்லாம் வந்து எடுக்க முடியாது. நான் உங்களுக்கு பெரிய பெரிய வண்டிகள் வரும் பார்த்தியா, அதெல்லாம் இந்த ரோட்டில் வர முடியாது. நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா செலவாகும். வர முடியாதுன்னு இல்லை, அது எல்லாமே சின்ன வண்டியில் மாற்றி அவ்வளோ பேர் இங்கே பக்கம் பற்றிட்டு வரணும். புரியுதா? இதுக்கு மேலே ரோடு இல்லை. ஏரியா சூப்பராக இருக்குல்ல, ரோடு கடைசி வந்து முடிஞ்சிட்டு பார்த்தியா. இதுக்கு மேலே நீ வாகனம் செல்லாது. அந்த காட்டேஜ் ரோடு விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். புரியுதா? ஒரு 4 பெட்ரூம் ஒன்று இருக்குன்னு சொன்னேன். ஆமாம், அது வேறு ரூட்டில் வருதுன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே இந்த ரூட்டில் வந்துட்டு, இந்த ரூட்டில் இப்போ தான் நானும் ஃபஸ்ட்டு வரேன். அதான் பார்க்குறேன், என்னடா ரோடு முடியுது காட்டேஜை காணன்னு சொல்லி. இந்த பக்கம் எடு. தவறு இருக்கு, அதை சொல்லு முதல்ல. நம்ம ஓவராக தான் உள்ள போட்டு காட்டு வாழை வளமை தான் பக்கத்தே. இருக்கிறவங்களுக்கு அங்கே போகிறாங்க, வரதான் செய்கிறாங்க, இந்த மாதிரி வீடும் கட்டுறாங்க. புரியுதா இல்லையா? கஷ்டம்னு நினச்சா கஷ்டம்தான். இன்னும் இது உள்ளக்கும் கட்டடம் வருது, அதை பாரு முதல்ல. என்ன ரொம்ப அரிது. அதுதான் இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு. பத்தியில எத்தனை வீடு உள்ளக்க. எத்தனை விட்டு போயிருக்கும். அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை. இது கன்ஃபார்ம் நினைக்கிறேன். இல்லாமல் தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் பார்க்கும்போது நம்ம அதை என்ன செய்யணும்? 100 தாண்டி போடுச்சு. அது அப்படி தான் வரும். அப்புறம் சொன்னேன் இல்லை 800 வந்துச்சுன்னு. ஆமாம், நாட்டு மாடு. பயந்துட்டேன். நாட்டு மாடு, நாட்டு மாடு, நாட்டு மாடு. இந்த செருப்பு வண்டியும் அழுக்காகி போச்சு. அப்புறம் முள்ளங்கி கட்டுறேன். முள்ளங்கி எடுத்து கொடுத்தாங்க. இதோட மேலே விவசாயம் கொடுத்தாங்க. கழுவி எடுத்து வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மனசில் பற்றியே நல்லா அந்த முள்ளங்கி முள்ளங்கி வாட அருமை. அருமை, மிகவும் அருமை. ஒரு முட்டை 1000 ரூபாய்க்கு போகுமா? பணத்தில் அவங்களுக்கு பண்ண முடியாது. விவசாயம் பண்ணிட்டு அவங்களுக்கு வண்டி வாடகை இருக்குது. எல்லாம் பார்க்க விவசாயம் அவங்களுக்கு சுத்தமாக கணக்கில் போட்டான்னு கண்டிப்பாக ஒரு பிக்கப்பாவோடு வச்சுருப்பாங்க. அவங்களுக்கே ஒரு லோடு போகுங்களே. ஐயாதான் தானே பார்ப்பாங்க. வீடை பற்றியா தனி வீடு. கீழே போகுது. இல்லை, இது கேட்டில் போட்டு. புரியுதா? ஆமாம், கேட்டு எங்கேயும் விட்டுட்டு வரல. வேறு எக்ஸ்ட்ரா ரோடு ஒன்று வரலையே. என்ன எக்ஸ்ட்ரா ரோடு வரலையே? கீழே போகுது. இந்த காட்டச்சோடியும் முடிஞ்சிட்டு தல. இப்போ முடிஞ்சிச்சு இல்லை ஏரியா? அதே மாதிரி அது முடிஞ்சாப்புல மழை. அந்த வீடு
அப்புறம் இடையில எங்கேயும் பிரிஞ்சுட்டார் ரோடு இல்லை தானே? தெரியலையே. கண்டுபிடிக்க முடியல. காட்டு மாடு எங்க? ஆமாடா, எத்தனை நிற்கிது போறீங்க மக்களே? காட்டு மாடை பாருங்கள். 1 2 3 என்ன இஞ்சிக்கிட்டு இருக்கு. 3 மாடு நிற்குதப்பா. தலைவன் 3 ஒரே சைஸில் நிற்குது என்ன? ஆமாம், எல்லாம் ஒரே உள்ளக்கு அந்த புல்லுக்குள்ளேயும் தெரிஞ்சு பாரு, இந்த வால் ஆட்டிக்கிட்டே இப்போ தெரியுங்களா? மேலே நிற்குது தெரியுதா? ஜூம் பண்ணி உள்ளக்கு அந்த புல்லுக்கு கேப்பில் போய் ஒரு ஆடிக்கிட்டு இருக்கு பாரு. 3 மாடு. 3 உள்ளக்கு ஒன்று தெரியுதா? தெரியுது எனக்கு. உள்ளார ஒன்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு காட்டு. தலைவன் அசால்ட்டாக நிற்கிறானே என்ன? தலை இங்கே பாரு, 1 2 3 4 5 மாடு. தலை 5 மாடு. அழகாக போயிடலாமே, என்னுடைய உயிர்களை பார்த்துட்டு வந்துடலாமே. என் தலைவன் நிற்கிறானே 4 5 பேர். அழகா இருக்கானா? மழை டைமில் நைட்டில் அப்படியே கிராஸ் பண்ணுவான் நம்ம காட்டேஜெல்லாம். அது நனைஞ்சி அதுக்கு மேலே லைட் வச்சு படுக்கும்போது மின்னுவான் தலை. புரியுதா உங்களுக்கு? ஆமாம், அங்கே அங்கே அதிகம். சாதாரணமாக மாடே மின்னு தண்ணி பட்டுட்டேன். எத்தனை தலை ஏறி இருக்கா? நீ மக்கள்கிட்ட ஏதாவது பேசிட்டு வரணும் இல்லையா? இந்த ஏரியாவை பார்த்தீங்களா, கொண்டீங்களா, எங்கள் கொடைக்கானல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா நீ கேட்கணும் இல்லையா? நீ இப்படி வீடியோ பிடிச்சிட்டு வந்து பிடிச்சிருக்கா கேட்க மக்கள் பார்க்கணும் இல்லை தலை? இத்தனையே பேர் பார்க்குறாங்கல்ல. ஆமாம், நம்ம மட்டும் பார்த்தா போதுமா? இல்லை இதுக்குள்ளே தான் தலை ஏதோ ரோட்டில் இல்லை காட்டுக்கு இதுக்கு மேலே வழியில் தலை மேலே ஏறிட்டோம். இல்லை நேற்றுக்கு கூட எப்பவும் போயிருக்கலாம். அந்த இடம் எப்படி இருக்கு? ஏற முடியலன்னு இல்லை, ரோட்டில் கல் இருக்குல்ல தலை. ஸ்பீடாக எத்தனை மணிக்கு சரிச்சு விட்டுருவான் இல்லை? இந்த மாதிரி ரோடாக இருந்தால் இப்படி பாஞ்சிட்டு ஏறிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக இல்லை விரத்தை கட்டினா கவுடு கிழிஞ்சிருந்தா தலை. இந்த ஸ்டெப்பு இங்கே இருக்கு, இங்கே நான் அதாங்க பார்த்தேன். இந்த வீட்டை மாட்டி சூப்பராக இருக்கும் தலை. சூப்பர். இதையும் தாண்டி அதான் லாஸ்ட் வீட்டுக்கு போயிட்டேன். செமையாக இருக்குது வீடு, ஒற்றை வீடு. வீடு என்ன கடைசி தெரியுதாங்க? சூப்பர். வீடு தப்பு இல்லை, சூப்பராக இருக்கும். காட்டேஜ் 2 கலர் எடுத்துருக்குல்ல, பாடு பண்ணுற கலர். ஆமாம் ஆமாம், காட்டேஜ் தான். 4 பெட்ரூம் 4 பெட்ரூம். இருப்பாங்க தலை, புரியுதா உங்களுக்கு? கண்டிப்பாக. இதே ஒரு ஆளுக்கு பார்க்க வந்தோம் அந்த காட்டுக்கு. உங்களுக்கு ஃபர்னிச்சர் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு. ஃபர்னிச்சர் இல்லாமல் இருக்கு. அவன் அட்வான்ஸ் கொடுக்க நான் எல்லாமே வாங்கி போட்டு தரேன் அப்படின்ட்டான். இன்னைக்கு யார் வாங்கியா? 5 லட்சமா? இவ்வளோ தூரம் வந்து கெஸ்ட்டை போட முடியாது. கெஸ்ட்லாம் வந்து அங்கே மேலே தான் பார்க்குறாங்க, பக்கம் மேலே. 1 2 பேர் அதான் சொன்னாங்கல்ல, இதையும் தண்ணி க்ளோஸ் இருக்குது. ஜனெல்லாம் மரமாக இருக்குது, அழகா என்ன?
கடையும் பார்த்துட்டேன். இந்த கடை கடை பார்த்து ரூட்டு தான் ரூட்டு பிரியுதுண்ணே. இல்லை இல்லை ஆமாம், இது வந்து வெளியில் போய் விட்டு வெளில போமா? கொஞ்சம் தூரம் தான் போகணும். அதுக்கப்புறம் ஒத்தடி பார்த்த மாதிரியே மாறிடும். அப்படியும் மேலே ஏற்றி விட்டு இதான் அந்த 10 பெட்ரூம் காட்டேஜ் வரும்போது இதா அப்படின்னா சுத்தரா விற்பனை வந்துச்சா? 4 கோடியா? இது 10 பெட்ரூம். பேட்டரி விட்டு விட்டு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு